வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா இண்டோ ஃபார்ம் கம்பெனி தயாரிப்பான 3040 டிஐங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2020 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. டிராக்டர் ஓடிய நேரம் பார்த்திங்கன்னா 1200 மணி நேரம் ஓடி இருக்கிற வண்டி இது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 45 ஹெச்பி பவர் கொண்ட டிராக்டர் இது. டிராக்டர் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் போன்றவை உள்ளது. இது ஒரு 2 வீல் டிரைவ் வண்டி. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா பெட்டிஷன் பார்த்திங்கன்னா டாப்பு, பெட் டூக் மற்றும் பம்பர் உள்ளது. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கடலூருக்கு அருகில் உள்ளது. டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 4.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். உங்களோட விவசாய சம்பந்தமான கருவிகள், டிராக்டர் மற்றும் ஜேசிபி விற்கோன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட மொபைல் நம்பரை சேல்னு போட்டு டைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களோட கருவிகளை விற்பதற்கு உதவி செய்வோம். நன்றி, வணக்கம்.